இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் வந்து முட்டையை வாங்கி அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற ஆளா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக தான். அதை பார்க்க முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முட்டை அப்படிங்கிறது ஒரு நார்மலான டெம்பரேச்சரில் தான் ஸ்டோர் பண்ணணும், அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா ரிசர்ச்சருமே சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, முட்டை அப்படிங்கிறது ரொம்பவே சீக்கிரமாக கெட்டு போயிடும். நீங்கள் கூலான டெம்பரேச்சரில் வைக்க அது ரொம்பவே சீக்கிரமாக கெட்டுரும். அதுதான் நார்மல் டெம்பரேச்சரில் வந்து முட்டை அப்படிங்கிறது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, சால்மோனெல்லா பாக்டீரியா அப்படிங்கிற இந்த பாக்டீரியா வந்து முட்டையோட ஓட்டு பகுதியில் அதிகமாகவே இருக்கும். இதை நீங்கள் கூல் டெம்பரேச்சர்லேருந்து அதிகமாக ஹீட் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பாயில் பண்ணும்போது அதிகப்படியான சால்மோனெல்லா பாக்டீரியா வந்து முட்டை ஓட்டுக்குள்ளே போகும். இந்த சால்மோனெல்லா பாக்டீரியா வந்து அதிகப்படியான ஸ்டொமக் பெயினை ஏற்படுத்தும். அதனால தான் இது வந்து ரொம்பவே கெட்ட விஷயம்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லாக தெரிஞ்சுதான் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.